ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஹைட்ராபாத் ஸ்டைலில் தம் கட்டி நம்ம சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் 2 லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு அதில் பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, லவங்கம், சோம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடலாம். கொத்தமல்லி, புதினா இது எல்லாமே எதுக்காக சேர்க்குறோன்னா சாதம் நம்மளுக்கு நல்லா வாசனையாக கிடைக்கும். அதனால தான் நம்ம கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணுறோம். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் எதுக்காக சேர்க்குறோன்னாக்கா சாதம் நல்லா பளபளன்னு வர்றதுக்காக ஆயில் சேர்க்குறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மூடி விட்டுருங்க. அது நல்லா கொதிக்கட்டும். சைடில் சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணலாம். 50 மில்லி கோல்டு வினர் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு மராட்டி மொக்கு, கிராம்பு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துருக்கேன். அது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வதங்கினதும் 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 4 பச்சை மிளகா இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 4 கொத்தமல்லி, புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா எண்ணெயில் வதங்குச்சுனாக்கா நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம 4 பெரிய தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 4 தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ சைடில் தண்ணியும் கொச்சிடுச்சு. அதுக்கு நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் 1 கேஜி பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கேன். அந்த அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணி கொச்சதுமே அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு எல்லாமே சேர்ந்து ஒரு கிரேவி மாதிரி கிடைக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்மளுக்கு 2 சைடும் நல்லா கலர் கிடைக்கணும். அதுக்காக நம்ம வீட்டிலே செஞ்ச கரம் மசாலா நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப வாசனையாக இருக்கும். நிறைய ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கசப்பு வந்துடும். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதே ஓரளவுக்கு நல்ல கலர் வந்துடும். மிளகாத்தூள், அந்த கரம் மசாலா இதுவே உங்களுக்கு நல்லா கலர் வந்துடும். அதுவும் இல்லாமல் அரிசி கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும். அதனால நான் ஆரஞ்சு கலர் பவுடர் சேர்த்துருக்கேன். ரெண்டுத்துலையும் சும்மா 2 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஜாஸ்தி கலர் வேணும்னா நீங்கள் ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கலாம். 1/4 லிட்டர் தயிரில் பாதி அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி நம்மளுக்கு ஒரு கிரேவி மாதிரி கிடச்சிருச்சு. சால்ட்டு லைட்டாக ஆட் பண்ணிக்கினிங்கன்னா உங்களுக்கு அடுத்து சிக்கன் போடுறோம். சிக்கனில் உப்பு இறங்கும் நல்லா. இப்போ நான் 1 கேஜி சிக்கன் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனை நான் இப்போ ஆட் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், சிக்கனை நல்லா ஆட் பண்ணிவிட்டு மசாலாவும் சிக்கனும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த உப்பு, காரம், தயிர் போட்டோம் இல்லைங்களா, அந்த புளிப்பு எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 1/4 மணி நேரம் அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் நல்லா சிக்கன் கிரேவி மாதிரி கிடச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரிசி பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. அரிசியை நம்ம வடித்து எடுத்து வச்சுக்கலாம் பக்கமாக. அரிசி வடிச்சிட்டு நீங்கள் அரிசியை ஓப்பன்லேயே விடணும், மூடி வைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த சிக்கன் போட்டதும் நல்லா கிரேவி மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு 20 மினிட்ஸ் 1/4 மணி நேரம் கொதித்த பிறகு நம்ம அந்த பாதி வேக்காட்டில் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா அரிசி, அந்த அரிசியை அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எல்லா மசாலா அடியில் இருக்கட்டும். மேலே அரிசி மட்டும் நீங்கள் போடுங்க. நல்லா போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலருங்க. கொஞ்சமாக எல்லா மசாலாவோடு மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக ஒன்று இதாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ கொஞ்சம் சாப்பாட்டில் அந்த மசாலா இறங்கும்.
நீங்கள் சர்வ் பண்ணி சாப்பிடும்போது அடியில் இருக்கிற மசாலா ப்ளஸ் ரைஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஹைதராபாத் ஸ்டைலில் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிரியாணி. எங்கள் வீட்டில் எப்போவுமே எங்கள் சிஸ்டர் தான் பிரியாணி ஸ்பெஷல். எங்கள் சிஸ்டர் செஞ்சது தான் இந்த பிரியாணி. ஸோ இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதே போல் ஒரு சின்ன பேக்கெட் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த நெய்யை வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அந்த சூட்டுக்கே நெய் வந்து கொஞ்சம் மெல்ட்டாகி எல்லா கீழே சாப்பாட்டில் இறங்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா கரம் மசாலா, அது வந்து மேலாப்பில் தூவிட்டு அப்படியே நம்ம கலர், இப்போது நம்மளுக்கு கலர் தேவைனாக்கா அந்த கலர் பொடியை லைட்டாக கரைச்சி நீங்கள் அங்கங்கே ஒரு ட்ராப் இருக்கிற மாதிரி போட்டு விடுங்க. அடுத்து இந்த மாதிரி தான் டம் கட்டணும். அதாவது கீழே இருக்குது பார்த்திங்களா அந்த தோசை சலகை, அந்த தோசை சலகையை வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் அரிசி நம்ம சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கோம் அதை எடுத்து வச்சு மூடி விட்டிங்கன்னா அந்த பாதி வெந்திருக்கிற வேகாத அரிசி வந்து அப்படியே அழகாக மலர்ந்து வந்துடும். உங்களுக்கு சிம்லையே வைக்கணும். நீங்கள் எப்பவுமே சிம்மில் வச்சா தான் உங்களுக்கு அரிசி வந்து நல்லா மலர்ந்து வரும். பாருங்கள், சுவையான சிக்கன் பிரியாணி எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குது. இதே போல் சிக்கன் பிரியாணி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.